ஃப்ரெண்ட்ஸ், உங்க வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே உள்ளுக்கு வந்து ஸ்கியூலிங் நாய்ஸோ, வின்னிங் நாய்ஸோ, இல்ல சிப்பிங் நாய்ஸ் எது வந்தாலும் சரி, நீங்க ஃபர்ஸ்ட் இனிஷியலா செக் பண்ண வேண்டியது பெல்ட்டோட டென்ஷனர் இல்ல ஐட்லர் சொல்றோம் இல்லையா, அதோட புள்ளியோட பேரிங் தாங்க. என்னோட விரல்ல இருக்குது இல்லையா, இதுல பாருங்க இந்த பேரிங் நம்ம ப்ரெஸ் பண்ணியிருக்கோமா, இங்க பாருங்க இதுதான் இதுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதே இப்போ நம்ம டீலர் சைட் போனோம் அப்படின்னோம்னா இந்த கம்ப்ளீட் இந்த புள்ளியே வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கும் ஆக்சுவலா அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க வாங்க, இது வந்து எம்ஜி ஹெக்டர் பெட்ரோல் டர்போ பெட்ரோலுங்க. இந்த இருக்குது இல்லையா, இந்த இடத்துல தான் இந்த புள்ளி வந்து ஆக்சுவலா இப்படி மவுண்ட் ஆகிருக்குங்க. எக்ஸாக்டா இந்த இருக்குது இல்லையா, இப்படிதான் இருக்கும். இப்படிதான் பெல்ட் சுத்தமா சுத்திக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து இது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பேரிங் போயிடுச்சு இல்லையா, சவுண்ட் வரும். பேரிங் போனா இதுல ஷேக் இருக்கும். இந்த இடம் ஷேக் இருக்கும்போது பெல்ட் புள்ளி வந்து வாப்லிங் ஆகும். வாப்லிங் ஆகும்போது இந்த பெல்ட் வந்து ஸ்டிஃபா பிடிச்சிருக்குது இல்லையா, இந்த பெல்ட் டைட் இருக்கு இல்லையா, டைட்டை தான் மெயின்டைன் பண்ணுங்க, ஃப்ரீ ஆகாம. அதனாலதான் அது டென்ஷன் ஆகாது பேரு. இது வந்து ரிப்டு பெல்ட் தான். இந்த இருக்கு இல்லையா ரிப்டு பெல்ட். இந்த புள்ளி இது மேல இப்படி சுத்தும் போது ஷேக் ஆகும்போது இந்த பெல்ட் கொஞ்சம் ஷேக் ஆக ஆரம்பிக்கும். சோ இந்த க்ரூ இருக்கு பாருங்க, இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கைடு எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த இருக்குது இல்லையா, இந்த பெல்ட் இந்த புள்ளி கொடுக்கக்கூடிய அந்த பிளேனால கொஞ்சம் கொஞ்சமா கட் ஆக ஆரம்பிக்கும். இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி அங்கங்க கட் ஆகிரும். சோ பெல்ட் கட் ஆகிரும். இந்த ஆல்டர்னேட்டர்ல இருந்து சார்ஜ் ஏறாது, வெஹிக்கிள் இதனால பிரேக் டவுன் ஆக சான்ஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி நாய்ஸ் வந்து அதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த பேரிங்கை மட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.